வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுமா. வீக்கெண்ட் வந்தாச்சு. வீக்கெண்டுக்கு ஒரு அருமையான சாலட் ரெசிபி செய்ய போகிறோம். என்னென்னு கேட்டிங்களா, ஸ்வீட் கார்ன் சாலட். இது பாருங்கள், இதுக்கு தேவையான பொருட்கள்: ஸ்வீட் கார்ன் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கு, இது கொரியாண்டர், இது ஆனியன், இது டொமேட்டோ, இதுக்கப்புறம் இது சில்லி பவுடர், இது டொமேட்டோ கெச்சப், இது சாட் மசாலா, இது மாயோ, சரிங்களா, இது மஸ்டர்ட் சாஸ். ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி இதோட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு, ரொம்ப ஈஸி இது செய்கிறது. நோ ஃப்ளேம் சாலட். அட் த சேம் டைம் இதில் இருக்கிற எல்லா பொருட்களுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வேணும்னு கேட்கும், சரிங்களா. குழந்தைங்களும் சரி, பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் இந்த ஸ்வீட் கார்னு, கொரியாண்டரு, ஆனியனு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டாச்சு, சால்ட்டு சேர்த்தாச்சு. இது பாருங்கள், மஸ்டர்ட் சாஸ் இப்போது ஆட் பண்ணுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மஸ்டர்ட் சாஸ் சேர்த்துட்டோம். அடுத்தது டொமேட்டோ சாஸ் சேர்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் சில்லி பவுடரு, மயோ, அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸு, மஸ்டர்ட் சாஸு, அதுக்கப்புறம் சாட் மசாலா, சால்ட்டு எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம சொன்ன அத்தனை இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்தாச்சு. இனிமேல் இதை நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். கலந்து விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஸ்வீட் கார்ன் சாலட் சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக க்ரீமியாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே குழந்தைங்களும் சரி, பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதில் ப்ரோட்டீன்லேருந்து விட்டமின்லேருந்து எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நோ ஃப்ளேம் அப்படின்றதால நம்ம ஸ்வீட் கார்னை வேக வைக்க மட்டும்தான் நம்மளுக்கு அடுப்பு தேவை. மற்றபடி நம்மளுக்கு ஃப்ளேம் தேவை கிடையாது, சரிங்களா. ஸோ இது நீங்கள் நிறைய இந்த பார்ட்டிஸ்க்கெல்லாம் ஸ்டார்டர் அந்த மாதிரியும் வைக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 2 ஸ்வீட் கார்ன் நீங்கள் போட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கனாலே ஒரு ஃபேமிலியே சாப்பிட்லாம், சரிங்களா. அந்த அளவுக்கு வரும். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுமா சைனிங் ஆஃப். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய், டேக் கேர்.